Hi, Love and Believe, Gaara vs Naruto. Naruto. இந்த கான்செப்ட் இப்போ நம்ம நருட்டோ எபிசோடு இதோட பார்த்து 80 எபிசோட் அதாவது 80 எபிசோட் முடிச்சிட்டோம். இந்த எபிசோட்லேருந்து அடுத்த சொல்ல போகிற கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லவ் அண்ட் பிலீவ் இதை பற்றி ஏன் பேசணும், இது நருட்டோவில் இந்த கான்செப்டுக்குள்ள என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நருட்டோ காரா ரெண்டு பேர்த்த பற்றி சொல்லிடுறேன். நருட்டோ பற்றி நான் போன எபிசோட் சொல்லியிருப்பேன். இது ஒரு வெப் சீரிஸ், அது ஒரு அனிமி வெப் சீரிஸ், இது ஜாப்பனீஸ் வெப் சீரிஸ். இதில் வந்து நிறைய எமோஷன்ஸை கேரி பண்ணுறாங்க. இந்த ரொம்ப ரொம்ப அருமையாக எடுத்த ஒரு அனிமேஷன். இந்த கரண்ட் சினாரியோவில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க அனிமே எந்த அளவுக்கு உங்களுக்கு ரிலேட் பண்ண முடியுதோ தெரியல, ஆனால் அந்த நருட்டோ அப்படிங்கிற எபிசோட் உங்களை ரொம்ப ரிலேட் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக எடுத்திருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த காரா வெர்சஸ் நருட்டோ இவங்களை பற்றி இந்த எபிசோடில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு நருட்டோ, அதாவது நருட்டோ தான் நம்ம கதையோட ஹீரோ. நருட்டோங்கிற ஒரு கேரக்டர் வந்து இந்த கதையில் ஒரு மெயின் ரோல் ப்ளே பண்ணுறாரு. ஸோ அப்படிங்கும்போது காரா அப்படிங்கிற ஒரு பையனும் நருட்டோ அப்படிங்கிற ஒரு பையனும் ஒரு கதைக்களம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ரெண்டு பேரும் ஒரே ஒரு சினாரியில் வாழ்கிறாங்க. இப்போது இவங்களோட பர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லிடுவோம். இவங்களோட உள்ள கதையோட ஒரு நோக்கம் சொல்லிடுறேன். நம்ம பழைய அவத்தார், அந்த பொம்மை அவத்தார், நம்ம ஒரு மொட்டை போட்டுக்கிட்டு ஒரு அவத்தார் பார்த்துருக்கோம், கார்ட்டூன் அவத்தார். அதில் சொல்லுவாங்க நீர், நிலம், நெருப்பு, காற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிராமங்கள்லேருந்து ஒவ்வொன்று வந்து ஃபைட் பண்ணுவாங்க. அந்தந்த சக்திகளுக்கு வாய்ந்தவங்க, 5 பூதங்கள்லேயும் வர சக்திகளுக்கு வாய்ந்தவங்க ஒவ்வொரு கிராமமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த நருட்டோ அப்படிங்கிற எபிசோடில் நிறைய சக்தி வாய்ந்த கிராமங்கள் இருக்குது. எப்படின்னா இடன் லீஃப் வில்லேஜ், அதாவது இலைகளுக்குள் மறந்துருக்கும் கிராமம்னு சொல்லுவாங்க. இடன் லீஃப் வில்லேஜ், சாண்ட் வில்லேஜ், சவுண்ட் வில்லேஜ், இந்த மாதிரி நிறைய வில்லேஜஸ் இருக்கும். அந்தந்த கிராமங்கள், அந்தந்த பொருளோட சக்திகள் வாய்ந்த கிராமங்கள் தனிப்பட்டு இருப்பாங்க. இதில் நம்ம நருட்டோ வந்து இடன் லீஃப் வில்லேஜ் சேர்ந்தவன். இந்த காரா அப்படிங்கிற வந்து சாண்ட் வில்லேஜ், அதாவது பாலைவனம், மணல்கள் அந்த வில்லேஜ் சேர்ந்தவன். காரா, நருட்டோ இவங்க ஏன் ஒரு இவ்வளோ பெரிய எபிசோட், அது 220 எபிசோடில் இப்போ நான் பார்த்த வரைக்கும் 80 எபிசோட் முடிச்சிருக்கேன். இந்த 80 எபிசோடுக்குள்ளே இவங்களை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு கண்டென்ட் இருக்குது. அது இவ்வளோ அழகாக ஒரு 2 பேர்த்துக்குள்ள ஒரு கன்வென்ஷன் கொடுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அதனால் இதை பற்றி பேசணும் ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ காராவும் நருட்டோவும் ஒரே மாதிரி தான். எந்த விதத்தில் அப்படின்னா, உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நருட்டோ வந்து சின்ன வயசுலேருந்து பிறந்து எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அந்த ஊரை இடன் லீஃப் வில்லேஜ் அழிக்கிறதுக்காக ஒரு 9 வால் கொண்ட நரி அந்த ஊரை தாக்க வருது. அந்த நரியை கொன்று அந்த கொல்ற ஒரு சண்டையில் தான் அவங்க அப்பா அம்மா இறந்து போயிடுறாங்க. அந்த 9 வால் கொண்ட நரி கொண்டு அதோட ஆத்மாவை இந்த குழந்தைக்குள்ள, அதான் நருட்டோ உடம்புக்குள்ளே செலுத்தி அடக்கி வச்சுருக்காங்க, பூட்டி வச்சுருக்காங்க. ஸோ நருட்டோவுக்கு வளர இந்த விஷயம் தெரியலனாலுமே அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நருட்டோக்குள்ளே தான் அந்த நருட்டோ அந்த பையன்குள்ளே தான் இந்த 9 வால் கொண்ட நரியோட ஆத்மா வந்து அடக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியும். ஸோ அதனால் அப்போலேருந்தே சின்ன வயசுலேருந்தே அவன் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆளாக பார்த்து அவனை ஒதுக்கி வச்சிடுறாங்க. சின்ன குழந்தையிலேருந்து அவனோட வளர்கிற ஃப்ரெண்ட்ஸ் அவனை பார்க்குற விதமே எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வருது. ஸோ இதுலேருந்தே அவன் தனிமையாக வளரப்படுறான். தனிமையாகவே வளர்ந்து வெறுப்பு அனுபவிச்சு தனிமையை அனுபவிச்சு ஸோ யாரையுமே பிடிக்காத ஒரு பையனாக, அதாவது ரொம்ப ஒரு சுயநலமான பையனாக வளரப்படுறான். இதே மாதிரி இந்த பக்கம் காராவும் சேம் பெர்ஸ்பெக்டிவ் இதே மாதிரி தான் வளர்றான். அவனை என்ன பண்ணுறான்னு இவனுக்கு நருட்டோ மாதிரி இவனை அந்த ஆத்மாவை ஒழிச்சு வைக்கலாலும், காராவுக்கு அவங்க சாண்ட் வில்லேஜ், அவங்க ஊரில் இருக்கிற காராவை பிறக்கும் போது அவங்க அம்மா வந்து இதே மாதிரி இறந்து போயிடுறாங்க. ஆனால் அப்பா இருக்காரு. தன்னோட அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அதாவது சாண்ட் வில்லேஜில் காரா, புரிஞ்சுக்கோங்க, சாண்ட் வில்லேஜுக்கு அந்த வில்லேஜுக்குள்ளே இருக்கிறவங்க தான் காரா. அந்த சாண்ட் வில்லேஜ் காரா பிறக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணமே அந்த ஊரை காப்பாற்றுறதுக்கான ஒரு பலமாக தான் வளர்க்கப்படுறாங்க. இப்போ பழைய நம்ம ஹிஸ்டாரிக்கல் மூவிலாம் பார்த்துருப்போம். அந்த ஊரையே காப்பாற்றுறதுக்கு ஒரு பையனை பிறக்க வைப்பாங்க. அவனுக்கு எல்லா சக்தியும் எல்லா ஒரு வசதியும் கொடுத்து அவன் வளருவாங்க. அது மாதிரி காராவை பிறக்க வைக்கும் போதே அவனை ஒரு மிருகமாக வளர்த்துறாங்க. அவனுக்குள்ள மிருகத்தை செலுத்தி அந்த நாட்டோட அரசர், அதாவது காராவோட அப்பா தான் அந்த நாட்டோட அரசர், அந்த மிருகத்தை அந்த குழந்தைகளை செலுத்தி அந்த மிருகத்தை அவனுக்குள்ள செலுத்தி வச்சு எந்த ஒரு விஷயங்களும் அவனுக்கு தெரியாமல் வளர்த்துறாங்க. இதை பிறக்கும் போதே எங்கள் அம்மா இறந்துடுறாங்க. பிறக்கும் போதே தன்னோட பையனே சபிச்சுட்டு அந்த ஊரையும் சபிச்சுட்டு எங்கள் அம்மா இறந்துடுறாங்க. காராவோட அம்மா இறந்துடுறாங்க. இதே மாதிரி அந்த சேம் நருட்டோட லைஃப் மாதிரியே தான் காராவுக்கும். அவனையும் ஒதுக்கி வச்சிடறாங்க, யாரும் அவனை கூட சேர்த்துக்கிறது இல்லை, மிருகமாக வளர்க்கப்படுறாங்க. ஆனால் அந்த நாட்டோட அரசருக்கு தெரியுது, அந்த காராவோட அப்பாவுக்கு தெரியுது, இவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மிருகத்தை நம்ம ரொம்ப ட்ரெயின் பண்ணிட்டோம், ரொம்ப சக்தி வாய்ந்த மிருகத்தை இவனுக்குள்ளே செலுத்திட்டோம்.
அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன இருந்ததுன்னா, இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்காக தான் காராவை ஒரு குழந்தையை பிறக்க வச்சோன்னு நினச்சா, அந்த மிருகமே அவங்களை அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த குழந்தையை கொல்ல பார்க்குறாங்க. சிறு வயதுலேருந்தே அவங்க அப்பா அந்த நாட்டை சேர்ந்தவங்க எல்லாமே ஒவ்வொரு டைம் இந்த குழந்தையை காராவை கொல்ல பார்க்கும்போது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுது. அவன் தான் உருவாக்கின ஒரு மிருகத்தை தன்னாலே கொல்ல முடியலைங்கிற அளவுக்கு அவ்வளோ வெறுத்து அவனை ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஸோ அப்போலேருந்து காராவுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, யாரையும் பிலீவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் காரா வளரப்படுறா. தான் அப்பாவே தன்னை கொல்ல பார்க்குறாரு அப்படிங்கும்போது இந்த உலகத்தில் லவ் அண்ட் அஃபெக்ஷன் பிலீவ் எதுவுமே கிடையாது. அப்பொழுது அவனோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, நம்ம எவ்வளோ சக்தி வாய்ந்தவனா வரணும் அப்படின்னு நினச்சின்னா யாரையுமே நம்பக்கூடாது, யாரையும் மேலேயும் ஒரு லவ் வைக்கக்கூடாது, யாரையும் கருணை காட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிருகத்தனமான எக்ஸாம்பிள் தனி ஒருவனில் நம்ம அரவிந்த் சாமி ரோல் பண்ணியிருப்பார். ஸோ அதை விட 100 மடங்கு எப்படி ஒருத்தன் சுயநலமாகவும் கருணை இல்லாதனாகவும் ஆக்ரோஷமாகவும் இருப்பானோ அந்த ஒரு கேரக்டரில் தான் காரா வளரப்படுறான். பட் இந்த பக்கம் நருட்டோ, அதாவது இடன் லீஃப் வில்லேஜ் அந்த நருட்டோ நம்ம ஹீரோ, அவர் அவனும் இந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் வளரப்படுறான். பட் அவனுக்கு சில நல்ல விஷயம் நடக்குது. ஆனால் எதுனா அவனை பேம்பரிங் பண்ணுறதுக்கு, அவனை ஒரு நல்ல வழிபடுத்துறதுக்கு அவனுக்கு ஒரு டீச்சரோ அவன் ஃப்ரெண்ட்ஸோ ஒரு அமையுது. ஸோ இதில் மெயின் பார்ட் என்னென்னா, இந்த விஷயம் காராவுக்கு நடக்கலை. அவனும் நருட்டோவும் காராவும் சேம் பெர்ஸ்பெக்டிவில் தான் வளரப்படுறாங்க, சேம் அதே ஒரு மைண்ட் செட்டில் தான் வளர்க்கப்படுறாங்க. பட் நருட்டோவுக்கு கிடைச்ச எந்த ஒரு நல்ல விஷயமும் காராவுக்கு கிடைக்கல. ஒரு முழுமையான மிருகமாக வளரப்படுறான். அடுத்தவனை கொள்றது மட்டும்தான் தன்னோட சந்தோஷம். நம்ம எவ்வளோ சுயநலமாக இருக்கிறோமோ, எந்த கருணையும் காட்டாத இருக்கிறோமோ, அப்போ தான் நம்ம பலம் அதிகரிக்கும், நம்ம சக்தி அதிகரிக்குங்கிற மைண்டுக்குள்ளே நல்லா இன்செட் பண்ணி வளர்றான். ஸோ இந்த பக்கம் நருட்டோ பார்த்தீங்கன்னா, நருட்டோ இதே ஒரு தனிமையில் தான் அழுது, தனிமையை உணர்ந்து, ஒரு இருளை உணர்ந்து அவனோட வாழ்க்கையை போய்கிட்டு இருக்கும்போது அது அவனுக்குன்னு ஒரு டீச்சர் அமைகிறாங்க, அவனுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அமைகிறாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ்னால லவ் அண்ட் கேரிங் இந்த அந்த கருணை அப்படிங்கிற விஷயத்தில் அவனுக்கு எல்லாருமே புரிய வைக்கிறாங்க. ஸோ காராவுக்கும் நருட்டோவுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். 2 பேரும் ஒரே காலகட்டத்தில் ஒரே மாதிரி லைஃப் தான் வாழ்கிறாங்க. நருட்டோவுக்கும் காராவுக்கும் இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசம் இதுதான். ஸோ இது எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, இந்த 2 பேரும் ஒரு பேட்டில் நடக்குது, ஒரு ஃபைட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வரும். அதாவது 79 எபிசோடில் இந்த ஃபுல்லாக இவங்களோட பேட்டில் நடக்கும். இப்போது ஆடியன்ஸாக நம்மளுக்கு பார்க்க தோணுது என்னன்னா, 2 பேருமே ஒரே பெர்ஸ்பெக்டிவில் வளரப்பட்டவனுங்க. ஸோ கருணை, பாசம், லவ் எதுவுமே இல்லாத வளரப்பட்டவனுங்க. காராவுக்கு என்னன்னா, நருட்டோ தோக்கடிச்சிட முடியும். ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே அக்கறை காட்டுறவனா இருக்கான், தன்னை பற்றி யோசிக்காம மற்றவங்களை பற்றி யோசிக்கிறான். அதனால இவனை போக்கடிச்சிடலாம், நம்ம தனிமையில் வளரப்பட்டோம், நமக்கு தான் சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஆழமாக மனசுக்குள்ளே விதைச்சி அதாவது வாழ்ந்துட்டு இருக்கான். நருட்டோ அப்படி இல்லை. எனக்கு என்ன நடந்தாலும் சரி, தன்னை சுற்றி இருக்க ஒரு கொஞ்சம் பேர்த்த காப்பாற்றுறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு மைண்ட் செட்டில் வளரப்படுறான் நருட்டோ. இந்த பேட்டில் ஜெயிக்கிறது உங்களுக்கு யார் வின் பண்ணிடுவோம் உங்களுக்கு தெரியும். நருட்டோ ஆக்சஸுவல் ஹீரோ நருட்டோ தான். பட் அது ஒரு பிளாட்ஃபார்மாக சிம்பிளாக முடிச்சிருந்தா இந்த ஸ்டோரி நான் இவ்வளோ ஒரு கண்டென்ட் மேக் பண்ணுற அளவுக்கு சொல்லியிருக்க மாட்டேன். அவ்வளோ லீனாக, அதாவது உங்கள் லைஃப்பில் நீங்கள் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் நல்லவராக இருந்தாலும் கெட்டவனாக, இந்த சொசைட்டியில் உங்களை எப்படி பார்க்குற விதம், ஒரு நல்லவனாக பார்க்குறாங்களா இல்லை கெட்டவனாக பார்க்குறாங்களா அப்படிங்கிறதுக்கான காரணம் உங்களை சுற்றி இருக்கவங்க தான். நீங்கள் யார் லைஃப்பில் சூஸ் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு கூட இருக்கிற ஒரு 4 பேர்த்த நீங்கள் எவ்வளோ பார்த்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போது இந்த சினாரியோவில் உங்களை நினச்சி உங்களை பார்த்து என்ன ஒரு கண்ணோட்டத்தில் உங்களை பார்க்குறாங்களோ, நல்லவன் இவன்லாம் ஏமாத்திர முன்னாடி பண்ணி போய் கெட்டவனா, சுயநலவாதியா, ஒரு கோவக்காரனா, எது நடந்தாலும் சரி அதுக்கு காரணம் எல்லாமே உங்கள் கூட இருக்கிறவங்க மட்டும்தான். ஸோ உங்கள் கூட இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு பார்த்துக்கணும், நீங்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த பக்கம் நருட்டோ காரா, இந்த காரா இதே ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல வளர்ந்த ஒரு பையன் நருட்டோவை தோக்கடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு வெக்ஸில் யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ தான் சுயநலமாக வாழ்ந்து இதனால தான் நம்ம வெற்றி அடைய முடியும்னு நினச்சி எல்லாமே அந்த இடத்துல பிரேக் ஆகுது. எண்ட் ஆஃப் த பேட்டிலில் நருட்டோ ஜெயிச்சிடுறான், காரா விழுந்துடுறான். ஸோ அவன் ஃபெயில் ஆகிடுறான். ஸோ அப்படி இருக்கும்போது 2 பேத்துக்குள்ள அந்த மைண்ட் அதாவது ஃப்ளாஷ்பேக் போயிட்டு போவாங்க. நருட்டோவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும், காராவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். நீங்கள் இந்த எபிசோட் பார்த்து முடிக்க அந்த ஒரு 80வது எபிசோடு, இந்த பேட்டில் ஒரு 75லேருந்து 5 எபிசோடில் எங்களுக்குள்ள ஒரு பேட்டில் நடக்கும். அந்த பேட்டில் முடிஞ்சதுக்கும் போது நம்மளுக்கு ஒரு கிளியராக ஒரு மைண்ட் செட் தோணும். ஓகே, நம்ம இவ்வளோ நாள் தான் சுயநலமும் தன்னோட கோபமும் யாரையும் கருணை காட்டக்கூடாதுங்கிற எண்ணம் எந்த அளவுக்கு தன்னை கண்ட்ரோல் பண்ணி அது ஒரு எந்த அளவுக்கு ஒரு மிருகத்தனமாக மாற்றுதுன்னு சொல்லிட்டு இந்த எபிசோடில் அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா,
உங்களுக்கு யாராவது ரொம்ப க்ளோஸ், உங்களுக்கு யாராவது பிடிக்கும், உங்களை யாராவது பாசம் காட்டுறாங்க, உங்களுக்குன்னு யாராவது இருக்காங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்போடு இருங்க. பாய்.